நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் 19ஆம் தேதி முதல் புதிய கட்டடத்தில் நடைபெறும் என தகவல் வெளியாயிருக்கு. அதாவது விநாயகர் சதுர்த்தியிலிருந்து அந்த பிள்ளையார் அப்பனாவது பாஜகவுக்கு நல்ல புத்தி கொடுக்கட்டும். இந்த கூட்டத்துல 9 பிரச்சனைகளை நாங்கள் எழுப்ப உள்ளோம்னு கடிதத்துல சொல்லி இருக்கிற சோனியா காந்தி அவர்கள் அந்த 9 பிரச்சனைகளையும் பட்டியலிட்டு இருக்காங்க. வடிவேலு காமெடியை வச்சு பாஜகவை கலாச்சிருக்காரா? இந்தியாவின் பெயரை மாற்ற தற்போது என்ன அவசியம் ஏற்பட்டது? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் சொல்லியிருக்காரு. கம்யூனிகேஷன்ல மட்டும் பயன்படுத்த போகிறார்களா இல்ல அபிஷியலாகவே இந்தியாவுடைய பெயரை மாற்றப் போகிறார்களா என்று எனக்கு தெரியாது. இப்படி ஒரு முடிவை எடுத்தார்கள் என்றால் அதை பெரிய அசௌகரியங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதாகப்பட்டது மகாஜனங்களே. சா ரீ கா மா பா தா நீ சா. என்ன பிட்டு 9 வருஷமா பாட்டு கத்துக்கிற, தனியா பாட சொன்னா பாட மாட்ற, கூட சேர்ந்து ஒத்து ஊதுற வேலையை மட்டும் சரியா பண்ற. சார், கூட சேர்ந்து ஒத்து ஊதுறனோ இல்லையோ என் குரல் உங்களுக்கு கேக்குது இல்ல, எதுக்கு பிரச்சனை பண்றீங்க? பிரச்சனை பண்றனா? இந்த 9 வருஷத்துல ஒண்ணுத்தையும் கிழிக்கல, ஆனா வாய் மட்டும் நல்லா கிழியுது. சார், நீங்க டபுள் மீனிங்ல பேசுறீங்களா? அபச்சாரம் அபச்சாரம். என்னம்மா பட்டு பொசுக்கு நீ என்னையே இப்படி அசிங்கப்படுத்திட்ட? சார், அவன் உங்களை ஒன்னும் அசிங்கப்படுத்தல. நாட்டுல நடக்கிற சம்பவத்தையும் நீங்க சொன்னதையும் ஜாயின் பண்ணி பேசியிருக்கா, அவ்வளவுதான். நாட்டு நடப்ப ஜாயின் பண்ணி பேசியிருக்காளா? ஆமா சார், மத்தியில பாஜக ஆட்சிக்கு வந்து 9 வருஷம் முடிஞ்சிருச்சு. முக்கியமான பிரச்சனைகளுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வாயே திறக்கிறது இல்ல. இத பத்தி மக்களுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு அமைச்சர்களுக்கும் உத்தரவு பண்றது இல்ல. ஆனா சனாதனம்ங்கிற சர்ச்சையை வச்சு பாஜக பண்ற அரசியல் கூத்துக்கு அவரும் ஒத்து ஊதிட்டு இருக்காரு. பிரதமர் மோடியும் ஒத்து ஊதி இருக்காரா? ஆமா சார், சனாதனம் குறித்து யாரும் தவறாக பேசினால் மத்திய அமைச்சர்கள் பதிலடி தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பாஜக வட மாநிலங்கள்ல உதயநிதி அவர்கள் சொன்னதை வச்சு தேர்தலுக்கான அரசியல் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. பிரதமர் மோடி அவர்களும் கூட சேர்ந்து இந்த பிரச்சனையை பெருசுபடுத்த முயற்சிக்கிறாரு. மணிப்பூர் விவகாரம், மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனை, தமிழ்நாட்டில் ஆளுநர் செய்கிற அரசியல் குழப்பம், நீட் தற்கொலைகள், இதை பற்றியெல்லாம் கவலைப்படாம சனாதனம் பற்றி பேசின சர்ச்சை கருத்துல மட்டும் ஓடி வந்து கருத்து பேசுறாரு நம்ம பிரதமர் மோடி. ஆமாங்க, எது செஞ்சாலும் ஒரு வெளிப்படைத்தன்மையோட செய்யறது கிடையாது. நாடாளுமன்ற சிறப்பு கூட்டம் வர 18ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா அது எதுக்காக, எதை பத்தி விவாதிக்க போறோம் அப்படிங்கறத பத்தி வெளிப்படையா இன்னும் அறிவிக்கப்படவே இல்லை. கரெக்ட் சொல்லும். அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படிங்கறத எல்லாரும் பரபரப்பா பேசணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. சரி பிட்டு, நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர்ல அப்படி என்னதான் பண்ண போறாங்க? மக்களவை மற்றும் அனைத்து மாநில சட்டப்பேரவைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது தொடர்பாக ஆய்வு செய்ய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில குழு அமைக்கப்பட்டிருக்குல்ல, இதற்கான மசோதா சிறப்பு கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்படலான்னு தகவல் வெளியாயிருக்கு. இந்தியாவின் பெயரை பாரத் என மாற்றுவதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்படும் தகவல் வெளியாயிருக்கு. செப்டம்பர் 18ஆம் தேதி தொடங்க உள்ள நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் 19ஆம் தேதி முதல் புதிய கட்டடத்தில் நடைபெறும் என தகவல் வெளியாயிருக்கு. அதாவது விநாயகர் சதுர்த்தியிலிருந்து. அந்த பிள்ளையார் அப்பனாவது பாஜகவுக்கு நல்ல புத்தி கொடுக்கட்டும். ஆமா, சோனியா காந்தி அவர்கள் இந்த விவகாரத்துல பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்காங்களாமே, பாத்தீங்களா? காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி அவர்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்காங்களா? ஆமா சார், அந்த கடிதத்துல பல முக்கியமான விஷயங்களை பத்தி கேள்வி எழுப்பியிருக்காங்க. வர்ற 18ஆம் தேதி முதல் 5 நாட்களுக்கு சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரை நீங்கள் கூட்டியுள்ளீர்கள். இந்த சிறப்பு கூட்டத்தொடர் குறித்து மற்ற அரசியல் கட்சிகளுடன் கலந்து ஆலோசிக்கவில்லை என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் நிகழ்ச்சி நிரலை வெளியிட வேண்டும். சிறப்பு கூட்டத்தொடர் கூட்டப்படுவதன் நோக்கம் குறித்து எங்களுக்கு எதுவும் தெரியாது. அந்த 5 நாட்களும் அரசின் பணிகளுக்கு ஒதுக்கப்படும் என்று எங்களிடம் தெரிவிக்கப்பட்டிருக்குன்னு
கடிதத்துல சோனியா காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொதுவான அக்கறை மற்றும் முக்கிய பிரச்சனைகள் குறித்து கேள்வி எழுப்ப இது வாய்ப்பு அளிக்கும் என்பதால் இந்த சிறப்பு கூட்டத்தொடரில் கண்டிப்பாக கலந்து கொள்ள இருக்கிறோம். ஆக்கப்பூர்வமான ஒத்துழைப்பின் அடிப்படையில் உரிய விதிமுறைகளின் கீழ் இந்த பிரச்சனைகள் குறித்து விவாதம் நடைபெறும் என்று நான் நம்புகிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சூப்பர் டி செல்லக்குட்டி, நீயும் தெளிவா சொல்ல கத்துக்கிட்டீங்க. 9 பிரச்சனைகளை பத்தி இந்த சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல நாங்க பேச போறோம்னு அவங்க சொல்லியிருக்காங்களே, அத பாத்தியா? 9 பிரச்சனைகளா? ஆமா சார், இந்த கூட்டத்துல 9 பிரச்சனைகளை நாங்கள் எழுப்ப உள்ளோம்னு கடிதத்துல சொல்லி இருக்கிற சோனியா காந்தி அவர்கள் அந்த 9 பிரச்சனைகளையும் பட்டியலிட்டிருக்காங்க. அது அப்படியே ஒன்னொன்னா சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, வேலை வாய்ப்பின்மை, சமத்துவமின்மை மற்றும் சிறு குறு தொழில்கள் மீதான அழுத்தம் ஆகியவற்றுடன் கூடிய தற்போதைய பொருளாதார நிலை, விவசாயிகள் மற்றும் விவசாய அமைப்புகளுக்கு எம்எஸ்பி தொடர்பாகவும் விவசாயிகளின் பிற கோரிக்கைகள் தொடர்பாகவும் இந்திய அரசு கொடுத்த வாக்குறுதிகள், அதானி குழுமத்தின் அனைத்து செயல்பாடுகளையும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை, மணிப்பூர் மக்கள் தொடர்ந்து சந்தித்து வரும் வேதனை மற்றும் அம்மாநிலத்தின் அரசு இயந்திரத்தின் தோல்வி மற்றும் சமூக நல்லிணக்க பாதிப்பு குறித்து விவாதம், ஹரியானா போன்ற பல்வேறு மாநிலங்களில் அதிகரித்து வரும் வகுப்புவாத வன்முறை குறித்து விவாதம், லடாக் மற்றும் அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள நமது எல்லைகளை சீனா தொடர்ந்து ஆக்கிரமித்து இந்திய இறையாண்மைக்கு சவால் விடுவது பற்றி விவாதம், சாதிவாரி கணக்கெடுப்பின் அவசர தேவை, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகளில் ஏற்படும் விரிசல், சில மாநிலங்களில் வெள்ளம் மற்றும் சில மாநிலங்களில் வறட்சி ஏற்படுத்தியுள்ள இயற்கை பேரிடர் பாதிப்புகள் அப்படின்னு 9 கேள்விகளின் பட்டியலை பிரதமருக்கு அனுப்பியிருக்காங்க சோனியா காந்தி அவர்கள். சூப்பர் பிட்டு. நாட்டு நலன்ல அக்கறை இருக்கிற அரசாங்கமா இருந்தா நாடாளுமன்றத்துல இதை பத்தி தான் விவாதிக்கணும். ஆனா இப்ப கூட்டம் கூட்டி பாஜக அரசு தன்னோட வரட்டு பிடிவாதத்தை சாதிக்க நினைக்குது. கரெக்டா சொன்னீங்க சார். இந்தியா அப்படிங்கிற பேரு இவங்களுக்கு பிடிக்கல. அதுவும் எதிர்கட்சிகளோட கூட்டணிக்கு இந்தியான்னு பேர் வச்சதும் வயிற்றுல புளிய கரைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை ஜீர்ணிக்கவே முடியாம தான் எத்த தின்னா பித்தம் தனியோங்கிற கதையா சுத்திக்கிட்டு இருக்கு பாஜக. 2024 தேர்தல் வரைக்கும் இப்படியே சுத்திக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் தான் மக்கள் இவங்களை தொடச்சு தூர எறிஞ்சிருவாங்களே. ஆமாங்க, மத்திய பாஜக அரசுக்கு எதிராக 28 எதிர்கட்சிகள் இணைஞ்சு கூட்டணிக்கு இந்தியான்னு பேர் வச்சதுல இருந்து ஆளும் பாஜக பாரத்ங்கிற வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்திய தண்டனை சட்டம் உள்ளிட்ட 3 சட்டங்கள்ல பாரத் என்ற சொல்லை புகுத்தி இருக்கு. G20 மாநாட்டு விருந்தளிப்புல பாரத் என குறிப்பிட்டது பெரும் விவாதங்களை கிளப்பி இருக்கு. ஆமாண்டி சொல்லும். பிரிக்ஸ் மாநாட்டிற்காக பிரதமர் மோடி கடந்த மாதம் தென்னாப்பிரிக்கா சென்ற போது கூட அரசு வெளியிட்ட அறிவிப்பில் பாரத பிரதமர்னு வெளியிடப்பட்டிருந்தது. இதை பத்தி காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. இந்தியாவிற்கு மாற்றாக பாரத் என்ற பெயரை மாற்றுவதில் பிடிவாதமாக உள்ள ஒன்றிய பாஜக அரசு பிரதமர் மோடியின் தற்போதைய இந்தோனேஷியா பயண அறிவிப்பிலும் பாரத் என்ற சொல்லை பயன்படுத்தி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனா சர்வதேச அளவில் அறியப்படும் ஆசியான் இந்தியா மாநாடு என்ற பெயர் மாற்றப்படாததையும் சுட்டிக்காட்டி ஜெயராம் ரமேஷ் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்தியாவின் பெயரை மாற்ற தற்போது என்ன அவசியம் ஏற்பட்டது? இது பாஜகவின் முதிர்ச்சியற்ற எதிர்வினைன்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆமா பிட்டு, உபயோகமான விஷயங்களை மக்களுக்காக பண்ணாம சும்மா மேல் பூச்சி பூசுற வேலையை மட்டும் 9 வருஷமா பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு பாஜக. கரெக்ட் தான் சார். எதிர்கட்சிகளின் கூட்டணிக்கு இந்தியான்னு பெயர் வைக்கப்பட்டதால அதை கண்டு பாஜக அஞ்சுகிறதுன்னு திமுக செய்தி தொடர்பாளர் TKS இளங்கோவன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. எதிர்கட்சி கூட்டணிக்கு இந்தியா என்று பெயர் வைத்த காரணத்தினால் பாஜக எந்த அளவுக்கு அவர்கள் அச்சத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என்பதற்கான அடையாளமாகத்தான் இதை பார்க்க வேண்டும். G20 நாடுகளில் இந்தியா என்றுதான் பெயர் இருக்கும். ஆனால் இவர்கள் அதை 21வது நாடாக பாரதம் சேர்ந்து விட்டதா என்ற குழப்பத்தை அவர்களுக்கு ஏற்படுத்துகிறார். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் இதை பத்தி பேசும்போது உலக நாடுகளுக்கு இந்தியான்ற பெயரை தான் தெரியும், நீங்க அதை பாரத்னு மாற்றி G20 விருந்தழைப்பில் போட்டது சம்பந்தமா ஏன் எதிர்கட்சிகளிடம் ஆலோசனை கேட்கல அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியோட நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் இத பத்தி பேசியிருக்காரு பாத்தீங்களா? அப்படியா? கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு?
பிராந்திய மொழிகள்ல கூறும்போது இந்தியாவை பாரதம்னு கூறுவதுதான் வழக்கம். இந்திய அரசியல் சாசனத்துல ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் பாரத் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதிகாரப்பூர்வமாக நம் நாட்டை இந்தியான்னு தான் நாம அழைக்கிறோம். இவர்கள் பாரத் என்ற வார்த்தையை கம்யூனிகேஷனுக்கு பயன்படுத்த போறாங்களா இல்ல அபிஷியல் ஆக்க போறாங்களா அப்படின்னு தெரியலன்னு சொல்லியிருக்காரு. அபிஷியல் ஆக்குனா பல்வேறு அசௌகரியங்கள் ஏற்படும்னு சொல்லியிருக்காரு. கம்யூனிகேஷன்ல மட்டும் பயன்படுத்த போகிறார்களா இல்ல அபிஷியலாகவே இந்தியாவுடைய பெயரை மாற்றப் போகிறார்களா என்று எனக்கு தெரியாது. அப்படி ஒரு முடிவை எடுத்தார்கள் என்றால் அதை பெரிய அசௌகரியங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்றைக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்று தான் ரிசர்வ் பேங்க்குக்கு பெயர். அதனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் நாணயத்தில் இஷ்யூட் பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் இருக்கிறது. அந்த பெயரை அவர்கள் அபிஷியலாக மாற்றினார்கள் என்றால் இந்தியாவில் இருக்கும் அத்தனை நோட்டுகளையும் திரும்ப பெற்று மீண்டும் புதிய நோட்டு அடிக்க வேண்டும். தமிழ்நாட்டில இருந்தும் சரியான குரல் தான் வருது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைக்கு 10 கோடி ரூபாய் விலை வச்சு பேசின சாமியாரை பார்த்து, நீ சாமியாரா இருக்க, உனக்கு எப்படி 10 கோடி ரூபாய் வந்துச்சு, நீ ஒரிஜினல் சாமியாரா இல்ல டூப்ளிகேட் சாமியாருன்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலாய்ச்சிருக்காரு. பாத்தீங்களா? என் தலை சீவத்துக்கு இதுக்கு இப்போ 10 கோடி 10 ரூபா சீப்பு கொடுத்தா நானே சீட்டு போயிருவேன். நான் நேற்று கேட்டேன், சாமியார் தானே அவரு 10 கோடி வச்சிருக்கிறாரா அப்படின்னு பத்திரிகையில் போய் இன்னைக்கு கேட்டிருக்கிறாங்க. அவர் பதில் அளிச்சிருக்கிறாரு, என் சொத்து மதிப்பு 500 கோடி. யாரு இவர்? சாமியாரா? பேரு சாமியாரா? சொத்து மதிப்பு 500 கோடியா? சூப்பரா கலாச்சிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவா திரைப்பட இயக்குனர்கள் வெற்றிமாறன், பா ரஞ்சித் போன்றவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல அந்த சாமியாரை கண்டிச்சு ஆர்ப்பாட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஏங்க, திரு உதயநிதி அவர்கள் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில பாஜகவை வெளுத்து வாங்கி இருக்காராமே. ஆமாண்டி சொல்லும், நான் கூட படிச்சேன். கடந்த 9 ஆண்டுகளாக வாயிலேயே வட சுட்டு கொண்டிருக்கிறீர்களே, எங்களின் நலனுக்காக செய்த திட்டங்கள் என்ன என்று ஒட்டுமொத்த இந்தியாவும் ஓரணியில் திரண்டு நின்று நிராயுதபாணியாக நிற்கும் ஒன்றிய பாசிச பாஜக அரசை கேள்வி கேட்க தொடங்கியுள்ள நிலையில் தமுக மாநாட்டில் தான் பேசிய பேச்சை இனப்படுகொலை செய்ய தூண்டினேன் என்று திரித்து அதையே மக்களிடமிருந்து தங்களை காத்துக்கொள்ளும் ஆயுதமாக நினைத்து காற்றில் கம்பு சுற்றி கொண்டிருக்கின்றனர் பாஜக தலைவர்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை கற்பிக்கும் மதங்கள் அனைத்தையும் நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் இவை எதையும் புரிந்து கொள்ள விரும்பாமல் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் அவதூறை மட்டுமே நம்பி களமிறங்கியுள்ள மோடி அண்ட் கோவை பார்க்கும்போது ஒரு பக்கம் பரிதாபமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லி இருக்கிறவரு வடிவேலு காமெடியையும் நினைவுபடுத்தியிருக்காரு. வடிவேலு காமெடியை வச்சே பாஜக கலாச்சிருக்காரா? ஆமா மியூசிக் சார், சும்மா இருக்கிறதுனா சும்மாவா அப்படின்னு திரைப்பட நடிகர் அண்ணன் வடிவேல் அவர்கள் ஏற்று நடித்த கதாபாத்திரத்திடம் போட்டி போடும் அளவுக்கு மோடி அவர்கள் கடந்த 9 ஆண்டுகளாகவே சும்மாவே இருந்துள்ளார். இடையிடையே பணத்தை மதிப்பிழக்க செய்வது, குடிசைகளை மறைத்து சுவர் எழுப்புவது, புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டுவது, அங்கு செங்கோல் நடுவது, நாட்டின் பெயரை மாற்றி விளையாடுவது, எல்லையில் நின்றபடி வெள்ளை கொடிக்கு வேலை வைப்பது என வடிவேலு அண்ணனின் 23ஆம் புலிகேசி கதாபாத்திரத்தோடு போட்டி போட்டு நகைச்சுவை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி இருக்கிற உதயநிதி அவர்கள் திரையில் வடிவேலு அண்ணனை ரசிக்க முடிந்தது, நிஜத்தில் இவர்களை ரசிக்கவே முடியவில்லை. மக்களின் வாக்குகளை பெற எந்த அளவுக்கும் சென்று இவர்கள் நாடக அரசியலை செய்வார்கள் என்பது இதிலிருந்து தெளிவாக தெரிகிறதுன்னு குறிப்பிட்டிருக்காரு. அமைச்சர் உதயநிதி அவர்கள் பிரதமர் மோடிக்கும் கொடுத்திருக்காரு. அப்படியே அமித்ஷாவுக்கும் ஜேபி நட்டாவுக்கும் ஏதாவது பட்டத்தை கொடுத்து விட்டா நல்லாதான் இருக்கும். சார், உங்களுக்கும் ஒரு பட்டம் கொடுக்கலான்னு தோணுது. இசைஞானி, இசை புயல் வரிசையில எனக்கும் இசையரசன்னு பட்டம் கொடுக்க போறீங்களா? இசையரசன் இல்ல சார், நீங்க இம்சையரசன். சரியா சொன்னடி செல்லக்குட்டி. சரி கம பத நீன்னு 7 எழுத்துக்களை கத்து வச்சுக்கிட்டு நீங்க பண்ற இம்சை தாங்க முடியல சார். என்னைக்காவது ஒரு நாள் உங்க கையில இருக்கிற ஹார்மோனிய பெட்டியை எடுத்து உங்க நடுமண்டையில நச்சுன்னு போட போறோம். நடுமண்டையில நச்சுன்னு போட போறீங்களா? அதாகப்பட்டது மகாஜனங்களே.